ஹலோ மக்களே! வெல்கம் டூ 90ஸ் ரிவ்யூஸ் சேனல் 2.0. நான் உங்கள் நண்பன் செல்வா. அனைத்து சாட்ஸ் ரிவ்யூஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம் மக்களே! இப்போ நம்ம குப்பநத்தம் செகண்ட் வாட்டர் ஃபாலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் வாட்டர் ஃபாலோடைய வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில குடுத்துருக்கேன். பார்ட் 1 பார்க்காத எல்லாரும் மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ புடிச்சிருக்குன்னா, மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க மக்களே! நம்ம சேனல்ல யாருன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்ப தான் நம்ம வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, மறக்காம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற எல்லா ஹிடன் ஃபால்ஸ் ஆகட்டும், எல்லா ஹிடன் ஏரியாஸ் ஆவும் உங்க நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க இந்த பார்ட் 2 பத்தி உங்களுக்கு சொல்றேன். இந்த ஏரியாவே வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ ஒரு ப்ளசன்ட்டா இருக்கு மக்களே! இங்க நம்ம வரும்போது அவ்ளோ ஒரு ஃப்ரீயா வந்து ஃபீல் பண்றோம். ஏன்னா, இங்க இருக்க அந்த விவசாயி நிலத்த எல்லாமே பார்க்கும்போது, நமக்கே தெரியாம நம்ம மனசுல வந்து அவ்ளோ ஒரு ஹாப்பினஸ் வந்து இருக்கு. ஏன்னா, அந்த சன்செட் ஆகட்டும், எல்லாமே ஒரு வேற லெவலா இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த ஏர் ஆகட்டுமே அவ்ளோ ஒரு பியூரா இருக்குங்க. ஸோ, நம்போ சென்னையிலே இருந்துட்டு அவ்ளோ ஒரு பொல்யூஷனான ஒரு இடத்துல இருந்துட்டு, சடனா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ஒரு பிளேஸ் விசிட் பண்ணும்போது, நம்மளே மீறி அவ்ளோ ஒரு ஃப்ரெஷ்ஷா வந்து ஃபீல் பண்றோம். என்னோட சஜஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா, மறக்காம சீக்கிரமா கிளம்பிடுங்க. ஏன்னா, இங்க காட்டு பன்னிங்க வந்து நெறையவே இருக்கு. ஸோ, ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். அத நான் உங்களுக்கு காட்டுறேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஸோ மக்களே வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்புறேன். ஸோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல வெறித்தனமா வேற லெவல்ல வந்து பார்க்குறேன். பை பை நைட்டீஸ்.